கண்டிப்பாக ஹேரியர் தான். இப்போ ஃபைனலி லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே நான் சஸ்பென்ஸ் வைக்க விரும்பலை. அந்த லொக்கேஷனை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. திரும்பியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது இருக்குது. அது குறிப்பாக சொல்ல போனால் நம்ம பாஷாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். இப்போ எடுக்க போகிற வண்டி வந்து லான்ச் பண்ணதுக்கு முன்னாள் பின்னாடி எல்லாமே சென்னையில் இருக்கிற பாஷான்னு சொல்லிட்டு மஹிந்திராவில் ஒர்க் பண்ணுவார். அவங்களெல்லாம் டச்சில் இருந்தேன். ஸோ அவருக்கு பெரிய தேங்க்ஸ். அப்புறம் டாடா மோட்டார்ஸில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க பேர் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் டச்சில் இருக்கிற பிரைட்டு அந்த துரை நக்கீரன் இவங்கெல்லாம் சென்னை டாடா மோட்டார்ஸ் சென்னை டீமு. அப்புறம் மதுரையில் ஒரு ஃப்ரெண்டு நேம் கூட வந்துட்டுருக்க. ஸோ அவருக்கும் இந்த டாடா மோட்டார்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அவங்க டாடா மோட்டார்ஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட எத்தனை தாட்டி ஹேரியருக்கு சாரி பார்த்துருக்கு. என்னென்னா எவ்வளோ தாட்டி ஹேரியர் ட்ரை பண்ணி ஒரு 3 வருஷமாக ஹேரியர் எடுக்கவே முடியல. மறுபடியும் மகேந்திராக்கே போகிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ டாடா மோட்டார்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த என்னோட ஒரு நீண்ட நாளான எத்தனை தாட்டி அவங்க ஒர்க் அவுட் பண்ணி ப்ரைஸை கொடுத்து அவங்களுக்கு மிகப்பெரிய தேங்க்ஸ். மிஸ்டர் பிரைட்டு, துரை, நக்கீரன் இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டீலரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி. அதுமாரி மதுரையில் இருக்கிற சார் அவருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். அதுக்கப்புறம் இன்றைக்கி நடக்க போகிற ஒரு இந்த நாளுக்கான ஒரு 2 பேர், அதில் ஒருத்தர் வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற மிஸ்டர் சக்திவேல் சார். அவர் கோயம்புத்தூரில் இது வந்து ரமணி மோட்டார்ஸ் ஆக்சுவலாக மெட்பாளையம் ரோடு இருக்கிற ஷோரூம். இவங்க வந்து 1.5 வருஷம் ஆகுது ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இன்றைக்கி இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். தென் செகண்ட் ஒன் வந்து கிருஷ்ணா, என்னோட அட்வைசர் ஆக்சுவலாக மகேந்திராவோட. ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி. சக்திவேல் சாருக்கு ரொம்ப நன்றி. தென் செகண்ட் ஒன் வந்து மிகப்பெரிய ஒரு தேங்க்ஸ் வந்து சொல்லிக்கணும். என்னென்னா HDFC பேங்க்குக்கு. ஏன்னா ப்ரீ அப்ரூவல் வந்து இது வரைக்கும் நான் நிறையா எடுத்துருக்கிறேன். நம்மலாம் வந்து பேங்க்கை நம்பி இருக்கக்கூடிய ஆள் தான். ஸோ என்னென்னா எனக்கு ப்ரீ அப்ரூவலில் வந்து 20 lakhs கிட்ட கார் லோன் இருக்குது. ஸோ அந்த 20 lakhsமே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் பண்ணாங்கன்னா, நான் வந்து இப்போ வெளியில் இருக்கேன். அப்ளிகேஷன் இப்போ எனக்கு வண்டியோட ஆன் ரோடு காஸ்ட்டு 20+. அந்த 20மே எனக்கு ஃபுல் காஸ்ட்டுமே எனக்கு லோன் ப்ரீ அப்ரூவலில் எடுக்கணும்னு சொல்லிட்டு மிஸ்டர் அவர் சிவபாலன்னு சொல்லிட்டு HDFCயோட எஸ்எம் அவர் ஆக்சுவலாக திருச்சியில் இருக்காப்புல. ஸோ அவர் மூலியமாக தான் எனக்கு கால் சென்டரில் என்னோடய பர்சனல் பேங்கை கனெக்ட் பண்ணாங்க. ஸோ 5 லட்சம் 10 லட்சம் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுறது 10 செகண்டில் ஆகிடும். பட் 20 லட்ச ரூபாய் கார் லோன் வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே ஆகும் அப்படின்னு சொன்ன மாதிரியே எந்த டாக்குமெண்ட்டும் நம்ம ப்ரீ அப்ரூவலுங்கிறது உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எந்த டாக்குமெண்ட்ஸும் கொடுக்க தேவையில்ல. எலிஜிபிள் அமௌண்ட் நம்ம சிபில் நல்லா தான் போகும். ஸோ இன்னைய வரையும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது எப்போதுமே சிபில் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு சூழ்நிலையை கரெக்டாக இருக்கணும்னு ரொம்ப வேண்டிக்கிறேன். அதனால் அந்த 20 lakhs வந்து என்னால் நம்பவே முடியல. என்னன்னா நான் ஃபார்மில் சைன் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ்லேயே அந்த டாக்குமெண்ட் போய் சேர்ந்துட்டு உடனே இன்ஸ்டண்ட்டாக அன்றைக்கி சாயந்தரமே நான் ஒரு 2 o'clock 1 o'clock ரேஞ்சில் சைன் பண்ணேன். 5 o'clockலாம் எனக்கு 4:30க்கெலாம் அப்ரூவல் ஆச்சு. பேமெண்ட்டு எல்லாம் சாங்ஷனு எல்லாம் எவ்ரிதிங் ஆன் த டே. அந்த 20 lakhs ஃபுல்லாகவே ஆண்ட்ராய்டு காசு கொடுத்துது. ஸோ சுகன்யா மேடம் அவங்களோட HDFC ஸ்டாஃப் மிஸ்டர் சிவபாலன் சாருக்கும் மிகப்பெரிய தேங்க்ஸ். இது பாசிபிளான்னு எனக்கு பெரிய டவுட்டாக இருந்துச்சு. ஸோ வண்டியோட ஃபுல் காஸ்ட்டுக்குமே இமீடியட்டாக பேமெண்ட் அவங்களுக்கு டீலர்கிட்ட வந்துருச்சு கோயம்புத்தூரில். இங்கே வந்து நான் டெம்ப் பண்ணி தான் வழக்கம் போல் எடுக்க போகிறேன். கோயம்புத்தூரில் ஏற்கனவே நான் டிவி சாராத் ரிட்டர்ன் எடுக்கும்போதும் டெம்ப் பண்ணி தான் எடுத்தேன். எடுக்க போகிற வண்டியை பற்றி டீட்டெயில் சொல்லணும்னா, ஆக்சுவலாக ஆகஸ்ட் 14 அன்னைக்கு இந்த வண்டி லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ண அந்த பீரியட்லேயே இந்த வண்டி வேறு 90% பீப்புளுக்கு வேறு லெவலில் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்து அந்த வண்டியில் இருக்குது. நானே ஹேரியர்லேருந்து ஜம்ப் ஆனது ரீசனே அதான் ஒரு மெயின் ரீசன். ஸோ வண்டி மிக ஒர்க்கபிள். அதுவும் டேஷ்போர்டு வந்து வேறு லெவல் ஸ்க்ரீனு. ஸோ அதனால் இந்த வண்டி பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லை, இவங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி 1 ஹவரில் அக்டோபரில் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்பாட் பண்ணி அந்த 1 ஹவரில் 25,000 புக்கிங் கிட்ட ஒரு இந்தியன் ஹிஸ்ட்ரி மோட்டார் ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு கிரியேட் பண்ணிச்சு. ஸோ
1 ஹவரில் 25,000னா அப்போ தீபாவளி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா, சாரி 70,000 புக்கிங்ஸ் கிட்ட நம்பர் ஆஃப் புக்கிங்ஸ் வந்து இந்த வண்டி ரீச் ஆகிடுச்சு. அதில் 700 வண்டி ஆல்மோஸ்ட் தீபாவளி டயத்தில் இது வரைக்கும் 70,000 தாண்டிச்சு. 700 வண்டி இப்போ நவம்பர்லேருந்து ஆக்சுவலாக டெலிவரி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதோட என்னென்னா இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய வெயிட்டிங் பீரியடு இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. வெயிட்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 இயர்லேருந்து 1.5 இயர்ஸ். இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு 2023 தான் டெலிவரி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் பீரியட். ஸோ அது நம்பிக்கை இல்லைன்னா டீலரை, மஹிந்திரா டீலரை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அந்த நாள் தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ வெயிட்டிங் பீரியட் வந்து இந்த வண்டி ரொம்ப ரொம்ப அதிகம். ரமணி மோட்டார்ஸ் உள்ள இண்டோர் இது எடுக்கிற அளவுக்கு நமக்கு ஃபினான்ஸ் வரல. அடுத்த சீன் கண்டிப்பாக ஹேரி இருக்கிறதா தான்.
சரிங்க. அவர் வெளியே போயிட்டு செவன் டபுள் ஓ செம்ம கெத்தாக வந்து ஹோட்டல் ஆசிக்ஸில் வந்து பார்க் பண்ணியாச்சு. வண்டி செம்ம லுக்காக இருக்குது. செம்ம கெத்தாக வந்து இது என்னோட நான் எடுத்திருக்கிற வேரியண்ட்டு AX5. இது ஆண்டோ 20+ கிட்ட 20+ லேக் கிட்ட வருது. இப்போது ப்ரைஸ் இன்னும் ஹைக் ஆகிருக்கு. AX5 வந்து AX7 டாப் வேரியண்ட்டுக்கு முந்தின வேரியண்ட்டு. மற்றபடி வண்டியோட ஃபுல் ஃபீச்சர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாளைக்கு பழனி ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக அதை பற்றி ஃபியூச்சர்ஸை காட்டுறேன். அந்த காரை 20+ வர்த்தில் இந்த காரை வாங்கினதுக்கு என்ன கொடுத்தாங்க டீலர்கிட்டருந்துன்னு பார்த்தா இந்த பை மட்டும்தான். டிமாண்ட் இருக்கிறதுனால இந்த பையை தவிர அவங்க ஒன்றுமே கொடுக்கல. அந்த பைக்குள்ளே என்ன இருக்குன்னா கேட்லாக்கும் மற்ற ஃபர்தர் டாக்குமெண்ட்ஸ் ஸ்டெம்ப் பேப்பர்ஸ் தான் இருக்குது. ஓகே, இந்த வண்டிக்கு எந்த ஆஃபர்ஸுமே உங்களுக்கு எந்த டீலரும் இப்போதைக்கு தர மாட்டாங்க. மேபி 1 இயர் கழிச்சு தான். ஏன்னா இதோட வெயிட்டிங் பீரியட் அப்படி 12 மந்த் 18 மந்த்துன்னு போயிட்டுருக்கறனால உங்களுக்கு வண்டி மட்டுமே கொடுக்குறதே பெரிய ஆஃபர்னு சொல்கிறாங்க, சீக்கிரமாக கொடுக்குறதுனால. அதனால் எந்த ஆஃபர்ஸும் இப்போதைக்கு எந்த டீலர்ஸும் தரதில்லை. மேபி ஃபியூச்சரில் வந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, வண்டி பர்ஃபெக்டாக எல்லாம் பக்காவாக ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து மிக முக்கியமான ஒர்க்கு தூங்க போகிறது. ஆமாம், முடியல. ஐ வாண்ட் தூங்க தான் போகிறேன். வண்டி ட்ரைவ்லாம் இப்போ இங்கேருந்து முக்கியமாக சொல்ல போனால் நாளைக்கு பழனி ட்ரைவ் என்னோடய பிளானே அதுதான். இந்த தைப்பூசத்துக்காக தான் இந்த வண்டி கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேலே பேமெண்ட் பண்ணி எல்லாம் முடிஞ்சும்
குறிப்பாக இது டிசம்பரில் மேனுஃபேக்சர் ஆன வண்டிங்கிறது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா இமீடியட்டாக மேனுஃபேக்சர் பண்ணதை டெலிவரி எடுத்துட்டேன். அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயம். இப்போ நேராக தைப்பூசத்துக்கு நாளைக்கு பழனிக்கு வண்டி எடுத்துகிட்டு ஃபர்தராக வண்டியை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். மிகப்பெரிய தேங்க்ஸ் வந்து கடவுளுக்கு தான் சொல்லணும். ஸோ அடுத்து டாடா ஹேரியர் கூடிய சீக்கிரம் இருக்கணும்னு நம்புகிறேன். கடவுள் நிச்சயமாக ப்ளஸ் பண்ணுவார். எடுப்பேன். ஓ, நன்றி, வணக்கம்.